माताजी। எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் हरे कृष्ण माताजी। प्रणाम माताजी। माताजी। हरे कृष्णा माताजी। हरे कृष्ण माताजी। வேணாமா போறோம். हरे कृष्ण माताजी। नमस्कारम। நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஓகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜாயம் உதீரயேத். நஷ்ட பிராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர் பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனே ஷலாகய चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तदा स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतारुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கம். நம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமி நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे. नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. जय राधा माधव कुंज बिहारी. जय माधव कुंज बिहारी. जय राधा माधव जय राधा माधव कुंज बिहारी. जय गोपी जन वल्लभा. जय गोपी जन गिरिवरधारी. जय गोपी जन वल्लभा गिरिवरधारी. जय गोपी जन वल्लभा गिरिवरधारी. यशोदनन्दन प्रजन रञ्जन. यशोदनन्दन प्रजन रञ्जन. यशोदनन्दन प्रजन रञ्जन. यशोदनन्दन प्रजन रञ्जन. यमुनतीरा वनचारी. यमुनतीरा वनचारी. यमुनतीरा वनचारी. यमुनतीरा वनचारी.
ஜய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ஜய ராதா மாதவ குஞ்ச பிகாரி ஜய ராத மாதவ ஜய ராதா மாதவ குஞ்ச பிகாரி ஜய கோபி ஜன வல்லபா வரதாரி ஜய கோபி ஜன வல்லபா गिरिवरधारी ஜய கோபி ஜன வல்லபா வரதாரி ஜய கோபி ஜன वल्लभा गिरिवरधारी யசோதநந்தன பிரஜன ரஞ்சன नंद प्रजन रंजना யசோதநந்தன பிரஜன ரஞ்சன यशोदनंदन प्रजन रंजना யமுன பீரா வனசாரி யமுன தீரா वनचारी யமுன பீரா வனசாரி யமுன தீரா वनचारी ஜய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ஜய ராதா மாதவ बिहारी ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे கிருஷ்ணா கிருஷ்ணா மாதாஜி எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா, நமஸ்காரங்கள், வந்தனங்கள், வணக்கங்கள், பிரணாம். ஓகே, நாம் இன்னைக்கு 46 எல்லாரும் வந்து ஜெயபதக சுவாமி மகாராஜ் கோசரம் நீங்க கண்டிப்பா நீங்க மாலை வந்து பண்ணிட்டே இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்க பிரேயர் பண்ணும்பொழுது அவரை எண்ணி அவருக்கு ஒரு நல்ல ஆரோக்கியம் கொடுக்கட்டும்னு பகவான்கிட்ட பிரார்த்திச்சுக்கோங்க. ஓகே, யாரெல்லாம் வந்து பக்தி சாஸ்திரி அட்டன் பண்றீங்க, மோகன்தாஸ் பிரபு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? ஸோ அவங்களுடைய மருமகளுக்கு இன்னைக்கு வந்து டெலிவரி டேட் கொடுத்துருக்காங்க. தாயும் குழந்தையும் நல்லபடியாக பிறக்கட்டும், கண்ணனுடைய அருள் அவங்க முழுமையாக பெறட்டும்னு மனசார
நீங்க எல்லாரும் ஒரு ரவுண்ட் மாலை எல்லாரும் ஒரு முறை ஹரே கிருஷ்ணா சொல்லிடலாமா அவங்களுக்காக? ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. அதனால லெவல் 5 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒருவேளை நீங்க அவரை ரீச் அவுட் ஆனா சம்டைம்ஸ் அவ எடுக்காம போகலாம். அதனால நீங்க அதை எதுவும் தவறா எடுத்துக்க கூடாது என்பதற்காக உங்ககிட்ட சொல்றேன் நான். ஓகே, ஒரு பிரார்த்தனை. அந்த இல்ல அவங்க பிரபு ஒண்ணும் கிடையாது, அவர் ஊருக்கு போயிருக்காரு. ஸோ அங்க மருமகளுடைய குழந்தை அதாவது பிரசவம் இருக்கு இன்னைக்கோ நாளைக்கோ தெரியாது. அதனால வந்து நீங்க எல்லாரும் தாயும் குழந்தையும் நல்லபடியாக அவங்க வீட்லயுமே வந்து ஒரு கண்ணன் வந்து தவழணும், இல்லை ஒரு ராதை வந்து தவழணும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனையை மட்டும் நாம வைப்போம். ஓகே, ஸோ இஸ் வெரி வண்டர்ஃபுல் டிவோட்டி. அதனால அந்த அளவுக்கு எந்த சேவை கொடுத்தாலுமே அவர் எடுத்து செய்வார், நோன்னு சொல்ல மாட்டார். அப்படி நம்ம இந்த பக்தி சாஸ்திரில யாரெல்லாம் இது வரைக்கும் இருக்கீங்களோ சேவை, அதாவது நீங்க அட்லீஸ்ட் லோக்கல் டெம்பிள்லயாவது நீங்க சேவை செய்யணும், இல்லைன்னா நம்ம டெம்பிளுக்கு ஆன்லைன்லயாவது ஏதாவது ஒரு விதத்துல வந்து சேவை செய்யணும். அப்படி யாராவது சேவை செய்யாம இருக்கிறவங்க இருந்தா தயவு செஞ்சு எனக்கு கொஞ்சம் பிங்க் பண்ணுங்க. அவங்களுக்கு சில சேவைகள் கண்டிப்பா கொடுத்து உங்களுடைய கிரேட்ஸையும் நாங்க வந்து மேலுக்கு எடுத்துட்டு வரணும்னு நினைக்கிறோம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. யாரோ என்ன யாரோ இல்ல நீங்க பண்ணாதவங்க இது வரைக்குமே. ஓகே, யாரு செய்யாம இருக்காங்களோ அவங்களும் மட்டும்தான். ஓகே, சேவை பண்ணிட்டு இருக்கவங்க ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கு. சேவை பண்ணாதவங்க பக்தி சாஸ்திரியில இருக்கிறவங்க, ஐ திங்க் ரேவதி 2 ரேவதி மாதாஜி இருக்காங்க. அதுல ஒரு ரேவதி மாதாஜி அட்லீஸ்ட் அட்மின், நம்ம சீனியர் ரேவதி மாதாஜி அட்மின் வேலை பண்ணுவாங்க. இன்னொரு ரேவதி மாதாஜிக்கு சம் ஒர்க் கண்டிப்பா கொடுக்கணும்னு நினைக்கிறேன் நானு. அந்த மாதிரி யாராவது விட்டு போயிருந்தாலும் வந்து செய்யலாம். அனுசூயா மாதாஜி நீங்க கூட ஏதாவது பண்ணுவீங்களா? ஹரே கிருஷ்ணா. இங்க சேவை பண்ணிட்டு தான் மாதாஜி இருக்கேன். எங்க இஸ்கான் எதுவும் கிட்ட இல்ல மாதாஜி, நான் பெருமாள் கோயிலுக்கு சேவை பண்ணிட்டு இருக்கேன் மாதாஜி. பண்ணுங்க. பட் என்னன்னா நம்ம இஸ்கான் டெம்பிளுக்கு நீங்க ஆன்லைன்ல ஏதாவது அப்படின்னா சம்திங் லைக் டிரான்ஸ்லேஷன் அந்த மாதிரி போகும்போது நான் பெங்களூர் போகும்போது கண்டிப்பா வருவேன் மாதாஜி சேவைக்காக. கண்டிப்பா, நோ ப்ராப்ளம், ஃபைன். ஸோ ஆனா அது தவிர்த்து நீங்க ஏதாவது இந்த டிரான்ஸ்லேஷன் ஒர்க் அது மாதிரி ஏதாவது பண்ண முடிஞ்சா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஆஃப்லைன்ல இதுதான் நம்ம பண்ண முடியும், வேற எதுவும் பண்ண முடியாது இல்லையா? ஸோ ஒரு அட்மின் வேலையோ போஸ்டர்ஸ் போடுறதோ, இப்ப விக்டோரியா மாதாஜி பாத்தீங்கன்னா போஸ்டர்ஸ் போட்டுட்டு இருக்காங்க. ஓகே, அவங்கள நெக்ஸ்ட் ஒரு டீச்சரா ஆக்கணும் அப்படிங்கிறது. ஸோ இது மாதிரி இப்ப மல்லிகா மாதாஜி வந்து நெக்ஸ்ட் லெவல் 1 டீச்சருக்கு வந்து ரெடியா இருக்காங்க. ஸோ ஆல்ரெடி புஷ்ப மாதாஜி, பிரேமா மாதாஜி இவங்க எல்லாருமே வந்து தே ஆர் டூயிங் சம்திங் இந்த அதர் கிளாஸஸ்ல. யாரும் இல்லைன்னா எல்லாருமே சேர்ந்து நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி சம் சேவா ஷுட் பி தேர். ஓகே, ஹரே கிருஷ்ணா. நம்ம இன்னைக்கு வாசிக்க போறது 40 நம்ம இப்போ நிலம் வரைக்கும் வந்தாச்சு. வாசனை மற்றும் பூமி இல்லையா? பிரகிருதி, அதாவது இந்த பிரகிருத்தின்னு சொல்றேன் நான், பிருத்திவி இல்லையா? ஸோ இந்த பிருத்திவி வரைக்கும் வந்தாச்சு நம்ம இல்லையா? ஸோ மறுமணம் இது முடிச்சிட்டோம்னு நினைக்கிறேன். இந்த மனம் வேறுபட்ட ருசி வாசனை வருகிறது. வாசனை இப்ப 46வது பதம். ஆர் விஜயகுமாரி மாதாஜி வாசிக்கலாம் நீங்க. பாவனம் பிரம்மணஸ்தானம் தாரணம் சத் விசேஷனம் சர்வ சத்வ குணோத்வேத பிரதிவிருத்தி லக்ஷணம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பாவனம் பிரம்மணம் ஸ்தானம் தாரணம் சத் விசேஷனம் சர்வ சத்வ குணோத்வேத பிரதிவிருத்தி லட்சணம். பாவனம் மாதிரி வடிவங்கள், பிரம்மண பரம பிரம்மனின் ஸ்தானம் தங்குவதற்கு கட்டப்படும் இடங்கள், தாரணம் பொருட்களை உள்ளடக்கியது, சத்விசேஷனம் திறந்த வெளியை வேறுபடுத்தி காட்டுதல், சர்வ எல்லார் சத்வ இருப்பினும், குணங்கள், உத்வேத வெளிப்பாட்டிற்கான இடம், பிருத்வி பூமியில், விருத்தி வேலைகளின் லட்சணம்
பண்புகள். மொழிபெயர்ப்பு. பூமியின் வேலைகளின் சிறப்பு குணங்கள் மேலான பிரம்மனின் மாதிரி வடிவங்களின் மூலமும் தங்குவதற்கு இல்லங்களை கட்டுவதன் மூலமும் தண்ணீரை வைப்பதற்கு பானைகளை தயாரிப்பதன் மூலமும் உணரப்படுகின்றன. பிறிதோர் வகையால் பூமி எல்லா மூலப்பொருட்களான ஆதாரத்தின் இருப்பிடமாகும். பொருளுரை. ஒளி, வான், காற்று, தீ மற்றும் நீர் போன்ற வேறுபட்ட மூலப்பொருட்கள் பூமியில் உணரப்படுகின்றன. இங்கு சிறப்பாக குறிக்கப்படும் பூமியின் மற்றொரு இயல்பு என்னவென்றால், பூமி பரமபுருஷ பகவானின் வேறுபட்ட வடிவங்களை வெளிப்படுத்த முடியும். கபிலரின் இந்த கூற்றினால் பரமபுருஷ பகவானாகிய பிரம்மன் புனித நூல்களில் வர்ணிக்கப்படும் எண்ணற்ற வடிவங்களை உடையவர் என்பது உறுதிப்படுத்தப்படுகிறது. பூமி மற்றும் அதன் விளைபொருட்களான கல், மரம் மற்றும் நகைகளில் பக்குவத்தினால் இறைவனின் பல்வேறு வடிவங்களை நாம் கண்ணால் காண முடியும். பகவான் கிருஷ்ணர் அல்லது பகவான் விஷ்ணுவின் வடிவம் பூமியிலிருந்து உருவாக்கப்பட்ட ஒரு சிலையின் மூலம் புனித நூல்களிலிருந்து வடிவம் கொடுக்கப்படுகிறது. பகவான் கிருஷ்ணரின் இருப்பிடம், புனித இருப்பிடத்தின் பல்வேறு வகைகள், அவரது தெய்வீக உடலுடன் குழல் வாசிக்கும் பகவானின் வடிவங்கள் பற்றிய வர்ணனை பிரம்ம சமிதியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த எல்லா வடிவங்களும் புனித நூல்களில் வர்ணிக்கப்படுகின்றன. அவை இவ்வாறு சிலைகளாக தோன்றும் பொழுது அவை வணங்கத்தக்கவை ஆகின்றன. அவை மாயாவாத தத்துவம் கூறுவது போல கற்பனையானவை அல்ல. சில சமயம் பாவன என்னும் சொல் கற்பனை ஆக தவறாக பொருள் கொள்ளப்படுகிறது. இங்கு பாவன என்றால் கற்பனை என்று பொருள் அல்ல. வேத இலக்கிய பொருளுரை சத்துவகுணத்தின் மனமே தற்பெருமைக்கு காரணம் என்பதும், ஆசைக்கு ஏற்றபடி ஒன்றனை ஒப்புக்கொள்ளுதலும் மறுத்தலும் வர்ணனைக்கு உண்மை உடமும் கொடுப்பது என்பதுதான். அனைத்து பொருட்களின் மற்றும் ஜட இயற்கையின் உரிமைப்படியான குணங்களின் இறுதியான மாற்றமே நாம் காணும் பூமியம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ இப்ப இந்த வாசனை, அடுத்து பூமி. இந்த பூமியில மிச்சம் இருக்கக்கூடிய அனைத்தையுமே நாம காண்கின்றோம் இல்லையா? அதையும் ரொம்ப அழகாக இது துரைக்கப்பட்டிருக்கு. ஸோ நேற்று மாதாஜி வாசிச்ச மாதிரி எல்லாமே கலந்து கலந்து ஒன்றிலிருந்து ஒன்று எல்லாத்தினுடைய இது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வானமும் சப்தமும் காற்று இல்லையா? ஸோ மேலும் இந்த காற்றில் வரக்கூடியது தொடு உணர்வு. இந்த நான்கும் கலந்தது நெக்ஸ்ட் வரக்கூடியது எது? ரூபம். ரூபத்துல இருந்து நம்ம அக்னி பாக்குறோம். இப்படி எல்லாமே கலந்து கலந்து இதோட காலமும் கலந்திருக்கிறது. எல்லா இடங்களிலுமே காலம் உண்டு. கால ரூபத்தில் பகவானும் இருக்கிறார். அவருடைய கடைக்கண் பார்வையும் உண்டு. இது வித்தவுட் காலம் நத்திங் இஸ் ஹேப்பனிங். எதுவுமே செயல்படுவது கிடையாது. இந்த பௌதிக இயற்கை காலத்திற்கு உட்பட்டது. ஸோ தேர் இஸ் ஆல்வேஸ் எ டைம் ஃபேக்டர் இல்லையா? பிரம்மருடைய ஆயுட்காலமும் அப்படிதான். அவருடைய கல்பத்துல 14 மனுக்கள் 15 சந்திகள் இல்லையா? அப்ப அவருடைய ஒரு நாள்ல தான் நாம் எல்லாருமே வாழ்ந்து முடிகின்றோம். எத்தனை பிறவிகள் எடுக்கிறோன்றது நமக்கே தெரியாது இல்லையா? சோ அந்த ஒரு நாள் என்பது நமக்கு வாழ்க்கையில பிரம்மருடைய பகல் வரும்பொழுது எல்லாம் படைக்கும் தொழில் என்பது ஏற்படுகின்றது. அவருடைய இரவு வரும்பொழுது அதே நீண்டதுதான் இரவு இல்லையா? அப்படி அந்த நீண்ட இரவு பொழுதுலயுமே எல்லாமே அழிவு அப்படின்னா மறையறதுக்கு ஆரம்பிக்கும். இப்படி நம்ம படிச்சுட்டே வந்திருக்கோம். 100 ஆண்டுகள் பிரம்மா. நம்ம பௌதிக உலக ஆண்டுகள் எத்தனை? அதாவது இந்த பூமியினுடைய பிருத்திவினுடைய உலக ஆண்டுகள் எத்தனை? 311.04 ட்ரில்லியன் இயர்ஸ். அத்தனை ஆண்டுகள் பிரம்மருடைய ஆயுட்காலம். அதனால ஒரு நாள்லயே அவருடைய அதாவது 14 மனுக்களுடைய தோற்றம், அவருடைய ஆட்சி எல்லாம் முடிஞ்சு 15 சந்திகள் முடிஞ்சுதான் இன்னொரு அதாவது இரவுக்கு போகின்றார். இரவும் அதே போல நீண்டது, மீண்டும் பகல். இப்படிதான் பிரம்மருடைய வாழ்க்கை என்பது நிகழ்ந்த வண்ணம் இருக்கிறது. அவருடைய 100 ஆண்டுகள் மனித ஆண்டுகள் கணக்கு பிரகாரம் 311.04 கோடி கோடி ஆண்டுகள் அப்படின்னா இல்லையா? அதனால ட்ரில்லியன் இயர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்கொயர் ட்ரீனா கியூபிக் இல்லையா? அதனால கோடி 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 ஆண்டுகள் 3 மடங்கு அப்படி எடுக்கிறது. கியூபிக் அதாவது நம்ம ஸ்கொயர்னாக்கா 2 × 2 4 இல்லையா? அதே மாதிரி 4 × 4 14. அப்படி மல்டிபிளிகேஷன் கோடி இன்ட்டு கோடி இன்ட்டு கோடி, அதுதான் ட்ரில்லியன்ஸ்ல வரும். அத்தனை ஆண்டுகளை கொண்டதுதான் பிரம்மருடைய ஆயுட்காலம் 100 ஆண்டுகள் என்பதை நாம தெரிஞ்சுக்கணும்.
சோ இந்த பதத்துல வந்து என்ன பிருத்திவியை பற்றி சொல்றாங்க. இந்த மீதம் இருக்கக்கூடிய அனைத்துமே இந்த இடத்துல உண்டு இல்லையா? பஞ்சமகாபூதங்களுடைய 4 பண்புகள், சூக்ஷ்ம பண்புகள் எல்லாத்தோட கலந்து காலம், பகவானுடைய கடைக்கண் பார்வை, இவை அனைத்தும் கலந்துதான் நம்ம இந்த பூமியில நாம பார்த்து கொண்டிருக்கிறோம். பாவனம் பிரம்மஸ்தானம் தாரணம் சத்விசேஷனம் சர்வ சத்வகுணோத்வேத பிரதீபி விருத்தி லட்சணம். பாவனம் மாதிரி வடிவங்கள் இல்லையா? பகவானுடைய ரூபம் எப்படி பகவான் இப்படி இருக்கார், புல்லாங்கழலை வைத்துக் கொண்டிருக்கிறார் இல்லையா? இல்லை என்றால் 4 கைகளுடைய, நம்ம திருப்பதி பெருமாள் கூட 4 கைகள் தான் இல்லையா? சங்கு சக்கரம் இப்படி நம்ம பாக்குறோம் இல்லையா? விஷ்ணுனுடைய தத்துவத்துல பார்க்கும்போது நம்ம அந்த அந்த சிலை விஷ்ணு தத்துவமாக நாராயணராக இருந்தால் எப்படி இருக்கும்? சங்கு சக்கரம் கதை மற்றும் வந்து தாமரை, இந்த 4ஐயுமே ஏந்தி கொண்டிருப்பார். சோ அந்த எல்லாமே புராணங்கள் இதிகாசங்கள் பிரகாரமே தான் பகவானுடைய ரூபங்கள் எல்லாமே வந்து அமைய பெற்றிருக்கு. அதை இந்த புவியிலுமே நாம பார்க்கின்றோம். அதாவது இப்போ கலியுகத்துல நம்மளால கடவுள் நேர பார்க்க முடியாது. ஆனா சத்தியுகத்துல எல்லாமே உண்டு. சத்யா திரேதா ஈவன் துவாபரிலுமே வந்து பகவானுடைய தோற்றத்தை பார்க்க முடியும். ஆனால் நம்ம அதாவது இந்த கலியுகத்துல வந்து பக்தனாக ஆல்ரெடி ஒரு முறை வந்து சென்று ஆயிற்று பகவான். இன்னும் வரும்பொழுது கடைசியில தான் வருவார். எல்லாவற்றையுமே அழித்து சத்தியோகத்திற்கு வந்து இது இட்டு செல்லப்படும். சோ இது நிகழக்கூடிய ஒன்றுதான். எல்லா வேத சாஸ்திரங்களிலுமே இது வந்து உண்மை என்று எடுத்துரைக்கப்பட்டது. சோ அந்த வேதங்கள் எல்லாம் வந்து பகவானிடமிருந்து சர்வசிய சாகம் அவிசன்னிவிஷ்டோ மத் ஸ்ருதிதாகம் அபோகனம் ச வேதைஸ்து சர்வை அகமேவ வேத்யோ வேதாந்த வேதவித் வேத சாகம் இல்லையா? அதாவது அனைத்துமே அவரிடமிருந்தான் அனைத்தும் தோன்றுகிறது. மறதியும் ஞாபக சக்தியும் எல்லாமே பகவான் தான் கொடுக்கிறார். வேதங்களால் அறியப்பட வேண்டியவரும் வேதங்களை தொகுத்தவரும் இல்லையா? இவை அனைத்தும் பகவானே என்பதை நாம முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அதை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் வந்தால் ஆட்டோமேட்டிக்கலி வந்து என்ன பௌரேஷம், வேதங்கள் எல்லாம் பௌரேஷம், மனிதனால் படைக்கப்பட்டது கிடையாது. வேதங்கள் எல்லாம் வல்ல இறைவனால் வந்து படைக்கப்பட்டது. அதனால வேதங்கள் பகவான் எவ்வளவு எப்படி நித்தியமானவரோ வேதங்களும் அவரிலிருந்து தோன்றிய வேதங்களும் நித்தியமானது. வேதங்கள் எப்பொழுதுமே நம்ம சில காலம் மறைக்கப்பட்டு விடுமே ஒழிய, அதாவது நம்ம அஜ்ஞானத்திலிருந்து நாம் அதை வந்து அது இருக்கிறத பத்தி நாம யோசிக்காம இருப்போமே ஒழிய வேதங்கள் எப்பொழுதுமே உண்டு. அதனால ரட்சணை பண்ணணும்ட்டா கூட மச்சாவதாரம் அதுக்காக தானே வந்தார் பகவான் இல்லையா? வேதங்களை எல்லாம் ரட்சிப்பதற்காகத்தான் வந்தார். எந்த அவதாரமாவது எடுத்து பகவான் ரட்சணை செய்வார். வேத சாஸ்திரங்கள் என்றைக்குமே வந்து அழிப்புறாது. அதனுடைய அடிப்படையில தான் நாம அநேக செயல்கள் எல்லாம் செய்கின்றோம். ஆனா உண்மையிலே அதை நாம் செய்வது கிடையாது. நம்முடைய இன்டெலிஜென்ஸ் கிடையாது. நம்ம பிசிக்கலா நம்ம செயல்ல ஈடுபடலாம். ஆனா புத்தி அனைத்துமே எல்லாம் வல்ல இறைவனோட அந்த ரூபத்திலுமே பகவான் தான் இருக்கிறார். ஒருத்தர் வந்து எதையோ ஒரு சாதனை பண்ணுகின்றார் என்றால் அந்த சாதனைக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த இன்டெலிஜென்ஸ் வந்து எல்லாம் வல்ல இறைவன் தான். அவருடைய இன்டெலிஜென்ஸ் தான் வந்து அங்கே செயல்படுகின்றது. அதனால இந்த இடத்துல நாம படைக்கின்றோம், செயல்படுகின்றோம் அப்படின்லாம் நாம் நினைக்கிறது எல்லாமே தவறான ஒரு கூற்று. சோ நாம் வெறுமனை கருவியாகத்தான் நாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். மாதிரி வடிவங்கள் ஏன் சச்சிதானந்த விக்கிரகம் பகவானுடையது. பரபிரம்மனின் ஸ்தானம், தங்குவதற்கு கட்டப்படும் இடங்கள், அதாவது கோயில்கள் எல்லாமே. காரணம் பொருட்கள் உள்ளடக்கியது. சத் விசேஷனம் திறந்த வெளியை வேறுபடுத்தி காட்டல். சர்வ எல்லாம் எல்லார் சர்வமின் சார் எல்லாமே. சத்வ இருப்பின் குண நலங்கள். உத்பேத வெளிப்பாட்டிற்கான இடம். பிருத்வி இந்த பூமி. விருத்தி வேலைகளின் லட்சணம் சிறப்பான பண்புகள். சோ இப்ப பூமியினுடைய வேலைகளில் சிறப்பு குண நலங்கள். எஸ், இந்த பூமியில எல்லா வேலைகளுமே செய்யறோம். நன்மைகளும் இருக்கின்றது, தீமைகளும் இருக்கின்றது இல்லையா? சிறப்பான குணாதிசயங்கள் சத்வத்திலிருந்து செய்யக்கூடிய வேலைகள் உண்டு, ரஜோலிருந்து செய்யப்படக்கூடிய வேலைகள் உண்டு, தாமசிக்கிலிருந்து செய்யப்படக்கூடிய வேலைகள் உண்டு இல்லையா? சில சமயத்துல நம்ம சத்வத்திலே இருந்தாலும் நம்ம கிட்ட ரஜோகுணம் வந்து ஒரு கட்டத்துல நம்ம ரஜோகுணத்துல வந்து செயல்பட்டு விடுவோம். இப்படி இந்த 3 குணங்களுக்கு இடையில வந்து அதனுடைய செயல்பாடுகள், இந்த பூமியினுடைய செயல்பாடுகள் வந்து அமைய பெறுகின்றன இல்லையா? மேலான சிறப்பு குணங்கள் மேலான பிரம்மனின் மாதிரி வடிவங்களின் மூலமும், அதாவது பிரம்மனின்
மாதிரி வடிவங்களின் மூலமும் தங்குவதற்கு இல்லங்கள், இதெல்லாமே இந்த இடத்துல நம்ம என்னென்ன செயல்கள் செய்கின்றோமோ அதுதான் எக்ஸாம்பிளா கொடுத்திருக்காங்க. வீடு, வாசல் இல்லையா, நிலப்புலன், அனைத்துமே பயிர் அதாவது நாம வந்து விளைச்சல், இதெல்லாம் நம்ம செய்யக்கூடிய ஒன்றுதான் இல்லையா. இவை அனைத்தும் தண்ணீரை வைப்பதற்கு பானைகள், அதாவது பாத்திரங்கள் செய்வது இல்லையா, இது எல்லாமே வந்து செய்யப்படுகின்றன. பிரிதோர் வகையால் பூமி எல்லா மூலப்பொருட்கால ஆதாரத்தினுடைய இருப்பிடாகும். இங்க செய்யக்கூடிய அனைத்து செயல்களுக்கும் மூலப்பொருள் அனைத்துமே பூமியிலிருந்து தான் கிடைக்கிறது இல்லையா. இப்போ உணவு படைக்கின்றோம், அந்த உணவுல அநேக விதமான தானியங்கள் இல்லையா, அதுக்கப்புறம் வந்து காய்கறிகள், பழங்கள் எல்லாமே இருக்கு. இதை வந்து வைக்கிறதுக்கான அதாவது பாத்திரங்கள், அதுவும் பூமியில இருந்தா மெட்டல் எல்லாம் எடுக்கிறோம். களிமண்ணுல இருந்தா வந்து பானை பண்றோம், அதுவும் பூமியில இருந்தா வருது. மெட்டல் எல்லாம் கூட வந்து இப்ப வீடு கட்டுறோம்னா இரும்பு எங்கிருந்து வருது, அயன் கோர். ஸோ அதாவது கந்தகத்தன்மை அதிகமாக வாய்ந்த இடத்துல வந்து இந்த இரும்பு வந்து இருக்கிறது என்பதை நாம கண்டுபிடிச்சு அங்கிருந்து அந்த சுரங்கமா அதை தோண்டி எடுத்து அதுக்கப்புறம் அது ஒரு வேறு விதமா அதை காய்ச்சி அந்த மாதிரி வந்து ஒரு ஷேப் எடுத்துட்டு வர்றது எல்லாமே நம்ம செய்யறோம் இல்லையா. ஆனா அனைத்து மூலப்பொருட்களுக்குமே பிறப்பிடம் எது, இந்த இடத்துல பூமிதான் என்பதை நாம தெரிந்து கொள்ளலாம். ஒளி, வான், காற்று, தீ, நீர், இப்படி வேறுபட்ட பல மூலப்பொருட்கள் வந்து பூமியில் தான் நம்ம வந்து இதை வந்து நாம பூமியில இருந்துதான் அதை ஃபீல் பண்றோம் இல்லையா. இங்க சிறப்பாக குறிக்கப்படும் பூமியின் மற்றொரு இயல்பு, இன்னொரு குவாலிட்டி என்னன்னாக்கா, பூமி பரமபுருஷ பகவானின் வேறுபட்ட வடிவங்களை வெளிப்படுத்த முடியும். இப்ப பகவானுடைய ரூபங்களை கூட வந்து வெவ்வேறு விதமான ரூபங்களை வெளிப்படுத்த முடியும். கிருஷ்ணராக, ராமராக இல்லையா, விஷ்ணுவாக, நாராயணராக இல்லையா, நரசிம்மராக, இப்படி வாமனராக. வாமனர் எப்படி குட்டி பையன் தான் இல்லையா, அந்த குட்டி பிராமணரா வந்து பலி மகாராஜ் கிட்ட வந்து 3 அடி நிலம், எனக்கு வெறுமனே 3 அடி நிலம் போறோம், எனக்கு நிறைய வேண்டாம். ஏன்னா பிராமணரா வந்த பிறகு கேட்ட தானத்தை வழங்க வேண்டியது சத்திரனுடைய கடமை. ஸோ இந்த பலி மகாராஜா யாரு, பிரகலாத் மகாராஜாவுடைய பேரன், அந்த வம்சத்தில். ஸோ தாத்தாவுடைய குவாலிட்டி கண்டிப்பா பேரன் இடத்துலயும் இருக்கும் இல்லையா. ஸோ அததான் வந்து நேற்றைய பாகவதம் கிளாஸ்ல வந்து நம்ம பிரபுஜி சொல்லிட்டு இருக்கோம். நாம இன்னும் அந்த 7வது 8வது கேட்டோம்லாம் இன்னும் படிக்கல. ஸோ பிரகலாத் மகாராஜ் வந்து ரெண்டு அதாவது பாத்தீங்கன்னா தர்சனங்களை பெற்றார், இருமுறை தரிசனம் பெற்றார். ஒன்று நரசிம்மராக வந்து தன்னுடைய தந்தையை வதை தெரியும் பொழுது அப்ப பார்த்தது நரசிம்மம் இல்லையா. அதே மாதிரி வந்து நம்ம பலி மகாராஜ் வாமன தரிசனத்தையும் பெற்றார் என்று சொல்லப்படுகிறார். அவரும் அந்த தரிசனம் 8வது கேண்டல்ல வர்றதுன்னு சொன்னாரு என்என்டி பிரபுஜி. ஸோ பலி மகாராஜ் கிட்ட வந்து அவன் சுக்ராச்சாரியார் ஒரு புறம் வந்து சொல்லிட்டே இருப்பார், வேண்டாம், வந்திருக்கிறவர் வந்து சாதாரண பிராமண பையன் கிடையாது, நீ வந்து அவர்கிட்ட வந்து வாக்கு கொடுத்து வந்து நீ வந்து மாட்டிக்கொள்ளாதே, கண்டிப்பாக வந்து உன்னால செயல்படுத்த முடியாதுன்னு அவர் சொன்னாலும் குருவின் வார்த்தை கூட கேட்காமல் அவர் வந்து பகவானுக்கு கொடுத்த வாக்கையே வந்து அவருக்கும் புரிகின்றது. ஏன்னா இங்க வந்திருக்கிறவர் சாதாரண மனிதர் கிடையாது என்பதை வந்து அவனும் புரிந்து கொண்டான். இருந்தாலும் அதாவது சொர்க்கத்தையே ஆண்டு கொண்டிருந்த அந்த பலி மகாராஜா இந்த 7 லோகங்கள்ல எல்லாவற்றும் 2 அடியிலே வந்து எல்லாமே முடிந்து விட்டது. அதுக்கு மேற்பட்ட அவர்கிட்ட எந்த செல்வமும் கிடையாது கொடுப்பதற்கு. சோ கொடுத்த வாக்கை, பிராமணருக்கு கொடுத்த வாக்கையும் வந்து மீறக்கூடாது இல்லையா. அதற்காக தன்னுடைய தலையையே கொடுத்தார் இல்லையா. அந்த தலை மீது பகவான் அந்த சின்ன பாதங்களை வைத்து என்ன பண்ணார், அவரை வந்து கீழ உலகமா இருக்கக்கூடிய அந்த உலகத்திற்கு அனுப்பி அங்கே வாமனர் வந்து அவனுடைய பக்தியை மெச்சு அவரே வந்து அவனுக்கு வந்து காவல் காக்கிறார் என்பதும் சொல்லப்படுகிறது இல்லையா. நம்ம இது கீழே பூலோக சாட்ல பாத்தீங்கன்னாக்கா கீழே இருக்கக்கூடிய உலகத்துல ஒரு உலகத்துல வந்து வாமன தேவர் வந்து இருப்பார். ஸோ நம்ம பலி மகாராஜா இருக்கக்கூடிய இடம். ஸோ இப்படி பக்தியில வந்து நம்ம பகவான் எப்படின்னா எதை வேணாலும் நம்ம கிட்ட எப்ப வேணாலும் எடுப்பார். அது நமக்கு மேன்மையான ஒன்றை வந்து வழங்குவதற்காகத்தான், அதை விட வேல்யூபிளா இருக்கக்கூடிய ஒன்று கொடுப்பார். அதற்காகத்தான் இது தடைக்கல்லாக இருக்கும், அதற்காக தான் அதை வந்து நிவர்த்தி செய்யணும்னு நினைப்பார். அதனால எது நடக்கின்றதோ அது கண்டிப்பாக வந்து எல்லாமே நன்மையாகத்தான் நடந்திருக்கிறது, நடந்து கொண்டிருப்பதும் அவ்வாறே இருக்கும், இனி நடக்க போவதும் அவ்வாறே இருக்கும். இப்படி பாஸ்ட், பிரசன்ட் அண்ட் ஃபியூச்சர் எல்லா இடங்களிலுமே பகவான் இருக்கிறார். அவர் இந்த சிருஷ்டியே பரமாத்மா, பரமாத்மாவே சிருஷ்டி அப்படிங்கிறதையும் நாம நிறைய இடங்கள்ல படிச்சுட்டே வரோம். அப்படி இந்த வடிவங்கள் எல்லாமே ஒரு பர்டிகுலர் வடிவத்தை வந்து
வந்து ஏற்படுத்துறது இல்லையா. அதுக்கான பொருட்கள் எல்லாமே இங்க இருந்துதான் எடுக்கப்படும். நீரு இல்லையா. இப்போ விக்கிரகங்கள் எந்தெந்த விதத்துல இருக்கும், ஒரு சிலர் வந்து பஞ்சமா அதாவது பஞ்சலோகத்துல இருக்கும், இல்லது வெள்ளி தங்கத்துல இருக்கும், மெட்டல் இல்லையா. அடுத்து கல்லுல இருக்கும், மண்ணுலயும் செய்யக்கூடியதும் உண்டு இல்லையா. மண்ணுல கூட நம்ம செய்கின்றோம். மேலும் இப்படி இன்னொன்னு வந்து உலோகம் பார்த்தோம் நம்ம. அடுத்து வந்து மரத்துல செய்யறது. ஓகே, இந்த 5 விதமான ரூபங்கள் இந்த பொருட்களை கொண்டுதான். மரமும் இந்த பிரபஞ்சத்துலதான் இருக்கு இல்லையா. உலோகங்கள் எல்லாமே இந்த உலகத்துல இருந்துதான் தோண்டி எடுக்கிறோம் நம்ம இல்லையா. ஆமா, கோல்டுலயும் செய்யறாங்க, சில்வர்லயும் செய்யறாங்க இல்லையா. எல்லாம் வல்ல இறைவனுடைய இது. எல்லாமே அர்ச்ச விக்கிரகம் தான், வெவ்வேறு இயல்புகள். அது மற்றொரு இயல்பு என்னவென்றால், பூமி பரமபுருஷ பகவான் வேறுபட்ட வடிவங்களை வெளிப்படுத்த முடியும். இந்த பூமியிலிருந்து கிடைக்கக்கூடிய பொருட்களாலதான் அவரை வந்து வேறு இதுல இருந்து பார்க்கின்றோம். அர்ச்சவிக்கிற ரூபத்திலையும் பார்க்கின்றோம். பகவான் மீது பக்தி கொள்பவர்கள் பக்தர்களுக்கு வந்து பகவான் எந்த ரூபத்துல தோன்றி எவ்வாறு சகாயம் புரிவார் என்பதும் நமக்கு தெரியாது. அந்த நிகழ்வுகள் கூட நம்ம கண்டிப்பா கேட்டிருக்கோம் இல்லையா. கபிலரின் இந்த கூற்றினால் பரமபுருஷ பகவான் ஆகிய பிரம்மன் புனித நூல்களில் வர்ணிக்கப்படும் எண்ணற்ற வடிவங்கள் உடையவர் என்பது அவருடைய வடிவங்கள் வந்து இதுதான் நம்ம வந்து சித்தரிக்கவே முடியாது. பூமி மற்றும் அதன் விளை பொருட்களான கல், மரம் மற்றும் நகைகளின் பக்குவத்தினால் இறைவனின் பல்வேறு வடிவங்களை நம்மால காண முடியும் இல்லையா. கோயில்லனா கற்சிலையில பார்க்கின்றோம். அது எக்ஸப்ஷனலா சில கோயில்ல வந்து இப்ப ஜெகநாத்புரியில பாத்தீங்கன்னாக்கா மரத்தாலான விக்கிரகங்கள் தான். அப்படி வந்து ஒவ்வொரு வடிவங்களை வந்து அவர் வந்து ஏற்றுக்கொள்கிறார். இறைவனது பல்வேறு வடிவங்களை நாம் கண்ணால் காண முடியும். பகவான் அதாவது நம்மளால பார்க்கக்கூடிய அந்த குவாலிட்டி உண்டு நம்ம கிட்ட. ஆனா அதற்கான பக்தியினுடைய இது வந்து லெவல் வந்து நாம அடைய வேண்டும். அப்பதான் நாம இதே கண்களால வந்து நம்ம பகவானை வந்து சேவிக்க முடியும். மேலும் வந்து ஒரு சிலையின் மூலம் புனித நூல்களின் வடிவம் கொடுக்கிறது. பகவான் கிருஷ்ணர் அல்லது பகவான் விஷ்ணுவின் வடிவம் பூமியிலிருந்து உருவாக்கப்பட்ட ஒரு சிலையின் மூலம் புனித நூல்களிலிருந்தும் வடிவம் கொடுக்கிறது இல்லையா. அதாவது சாஸ்திரங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கும், இந்தந்த முத்திரைகளோட பகவான் இருப்பார் அப்படிங்கிறது எல்லாமே. அதை அவ்வாறே வந்து செயல்படுத்த முடியும். சிற்பக்கலையில் இருக்கிறவங்க எல்லாமே பக்தி கொண்டுதான் செய்வாங்க. அது அவ்வளவு சுலபத்துல செய்யக்கூடியது கிடையாது. இப்ப நம்ம ராமர் சிலை வந்து பார்க்கும்பொழுது அந்த கண்களில் அவ்வளவு காருண்யம் இருக்கின்றது இல்லையா, கருணை இருக்கின்றது. சோ அவ்வளவு அந்த பாவத்தை எடுத்துட்டு வரணும்னா அவங்களுடைய தவ வாழ்க்கை வந்து அதாவது எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமதான் செஞ்சாதான் அந்த போக்கஸ்டா அதை செய்ய முடியும் இல்லையா. பகவான் கிருஷ்ணன் இருப்பிடம் வந்து புனித இருப்பிடத்தின் பல்வேறு வகைகள், அவரது தெய்வீக உடலுடன் குழல் வாசிக்கும் பகவானின் வடிவங்கள் பற்றிய வர்ணனை பிரம்ம சமீதிலையும் வந்து ரொம்ப அழகாக எடுத்துரைக்கப்படுகிறது இல்லையா. இவை இவ்வாறு சிலைகளாக தோன்றும் போது அவை வணங்கத்தக்கவை ஆகின்றன. எப்பேற்பட்டவங்களுமே கோவில்ல இருக்கக்கூடிய சிலையை பார்த்து நம்ம கண்டிப்பா கைகூப்பிய வண்ணம் வணங்கிடும். ஏன்னா பகவான் அங்க இருக்கார் அப்படிங்கிறது வந்து நமக்கு விளங்குகிறது. கனிஷ்ட அதிகாரி தான் அங்க மட்டும்தான் இருக்காங்கன்னு நினைப்பாங்க. ஆனா மத்தியம அதிகாரி, உத்தம அதிகாரி எல்லா இடத்துலயுமே இருக்காங்க. அங்கேயும் பகவான் இருக்கிறார் என்றது அவங்களுடைய கூற்று. மேலும் அவை மாயவத தத்துவம் கூறுவது போல கற்பனை கிடையாது. அந்த ரூபங்கள் எல்லாமே கற்பனை கிடையாது. அவங்க அரூபத்தன்மை இல்லையா, நிராகாரம், பொருள் அல்ல. வேத இலக்கியத்தின் பொருளுரை சத்துவகுணத்தில் மனமே தற்பெருமைக்கு காரணம். ஆசைக்கு ஏற்றபடி ஒன்றினை ஒப்புக்கொள்ளுதலும் மறுத்தலும் வர்ணனைக்கு உண்மை வடிவம் கொடுப்பது என்பதாகும். அனைத்து பொருட்களும் மற்றும் ஜட இயற்கையின் உரிமைப்படியான குணங்களின் இறுதியான மாற்றமே நாம் காணும் பூமியாகும். மேலும் இந்த இடத்துல பார்க்கணும். சோ சில சமயம் பாவனை என்னும் சொல் கற்பனை என்று சொல்ல தவற பொருளாக கருதப்படுகிறது. பாவனை வந்து நம்ம கற்பனை கிடையாது. சோ நம்ம இதுல அதாவது பிரம்ம கௌடிய வைஷ்ணவ பரம்பரை, இந்த அத்வைதம், விசிஷ்டாத்வைதம், எந்த ஒரு தத்துவமா இருந்தாலுமே பகவானுடைய ரூபம் வந்து நித்தியமானது, அழிவற்றது இல்லையா. அச்சிந்த பேத அபேத தத்துவம் என்பதை நாம கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். ஸோ கற்பனை கிடையாது. அந்த இதுக்கு வந்து நம்ம அதாவது பார்த்தீங்கன்னா நம்முடைய வியாக்கியானமும் அடுத்து வந்து அருவவாதிகளுடைய புஸ்தக வியாக்கியானம் எடுத்து படிச்சோம்னா நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். ஏன்னா அவங்க அனைத்துமே அருவம் என்று எண்ணிக்கொண்டு அவருடைய படைப்புகள் எல்லாம் வந்து படைத்திருப்பார். அருவம் ஒரு பாகம் என்பது நம்முடைய கொள்கை, இன்னொரு பாகம் ரூபம் என்பதும் நாம் புரிஞ்சு. மேலும்
வந்து ஆசைக்கு ஏற்றபடி ஒன்றினை ஒப்புக்கொள்ளுதலும், ஏன் நம்ம ஆசைக்கு ஏற்ற மாதிரி ஒன்று ஓகேன்னு சொல்லுவோம், அப்புறம் வந்து மறுக்கிறதும் உண்டு. ஸோ வர்ணனைக்கு உண்மம் வடிவம் கொடுப்பதுதான், அதுதான் ரியலிஸ்டிக். எனக்கு வேணான்னு சொல்றதுல ஒரு ரூபம், வேண்டும்னு சொல்றது ஒரு பிம்பத்தின் வடிவில வந்து, அதாவது உண்மை வடிவம் கொடுப்பது என்பது, வடிவம் என்பது இந்த இடத்துல ஷேப் கிடையாது, அந்த செயலுடைய முக்கியத்துவத்தை பற்றி எடுத்துரைக்கிறது. ஸோ அதனால மாற்றுதலும் வந்து நம்ம எப்பவுமே வந்து எஸ்ன்னு சொல்லுவோம், நோன்னு சொல்லுவோம், இது எல்லாமே நம்முடைய உணர்தல் அடிப்படையில தான், பாவத்தின் அடிப்படையில தான். இப்ப நானும், அதாவது நீங்க எல்லாருமே ஒரு கோயிலுக்கு போறீங்க உங்க ஃபேமிலியோட இல்லையா, அது எந்த கோயில்ல தான் இருக்கட்டும், அந்த அந்த விக்கிரகத்தோடு நமக்கு இருக்கக்கூடிய அந்த ஈடுபாடு இருந்தால் வழியே நம்மளால ஆத்மபூர்வமாக அந்த விக்கிரகத்துக்கு நம்ம பூஜைகள் செய்ய முடியாது இல்லையா. ஆனா நம்ம கூட வந்தவங்க ரொம்பவே அந்த விக்கிரகத்தின் மீது வந்து தங்களுடைய மனதை பதிய வைத்து பக்தி கொண்டுவார்கள். அதனால சுலபமாக அவர்கள் வந்து அந்த அச்ச விக்கிரகத்துல இருக்கக்கூடிய அந்த பகவானை வந்து வந்து அவங்க அடைய முடியும் இல்லையா. அதனால ஆசைக்கு ஏற்றபடி ஒன்றினை ஒப்புக்கொள்ளுதலும், நம்ம இது நமக்கு ஏற்ற நம்முடைய ஆசைக்கு ஏற்றவாறு, அப்புறம் பின்னாடி அதை வேண்டான்னு மறுக்கிறதும் இல்லையா. உண்மை வடிவம் கொடுப்பது என்பதான் வர்ணனைக்கு, அதாவது நம்ம வந்து வர்ணனைன்னா ஒன்று வந்து நம்ம எடுத்துரைக்கிறது, ஒன்றை பற்றி நம்ம எடுத்துரைக்கிறது இல்லையா. அந்த ஒன்றை பற்றி எடுத்துரைக்கும் பொழுது நமக்கு தெரியும் அது விருப்பம் இருக்கா விருப்பம் இல்லையா. சில பேர் பேசுறதை வச்சு அவங்களுடைய நாட்டம் என்ன, நோக்கம் என்ன, அவங்க வெறுமனே உலகாயுதவாதியா, இல்லை பக்தி தொண்டிலும் அவருக்கு வந்து பங்கு வகிக்கணும் என்ற அந்த ஆசை என்பது இருக்கிறதா, எல்லாம் நம்மளால பார்க்க முடியும். சோ அனைத்து பொருட்களிலும் மற்றும் ஜட இயற்கையின் உரிமை வடிவான குணங்களில் ஒன்றின் இறுதியின் வடிவமே நான் காணும் பூமியாகும். சோ இந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய பூமியை வந்து எல்லாமே வந்து பொருட்கள் மற்றும் ஜட இயற்கையின் உரிமைப்படியான குணங்களின் இறுதி. அதாவது ஜட இயற்கையில வந்து இருக்கக்கூடிய அந்த உயிரினங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய குணாதிசயங்கள் இவை எல்லாமே இந்த பூமியுடைய இதுலதான் வந்து காணப்படுகிறது. நாமளும் இந்த பூமியில தான் எல்லாத்தையும் வெளிப்படுத்தும் இல்லையா. வேற எந்த லோகத்துக்கும் சென்று நாம வழிபடுத்துறது கிடையாது. இங்கிருந்துதான் நம்முடைய சுபாவம் நடத்தை எல்லாமே வந்து நம்ம ஒரு குணாதிசயத்துக்கு வந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். ஆனா அதற்கான மூல காரணம் எது, அதாவது நாம மரணிக்கும் பொழுது நம்முடைய உணர்வுகள் இல்லையா, மற்றும் வந்து நம்ம என்னவா ஆகணும் அப்படின்னு நினைச்சுட்டே நம்ம மரணத்தை எழுதும் போது அத்தகைய நிலையை அடைவதற்கான பிராப்தத்தை வந்து பகவான் கொடுக்கிறார். அது எந்த நிலையானா இருக்கும் இல்லையா. சோ இந்த மாதிரி அனைத்து பொருட்களுக்கு எல்லா செயல்களுக்கும் பேசிக்கலி இந்த சான்சால இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஒவ்வொரு காரியங்களும் இந்த இடத்துல நாம் செயல்படுத்துவது அனைத்துமே பூமிதான் மூல காரணம் என்பது தெரிஞ்சுக்கணும். நாம் உண்ணுகின்றோம், உறங்குகின்றோம் இல்லையா, அதுக்கப்புறம் வந்து செயல்படுகின்றோம், இது எல்லாமே இதற்கான புத்தி கூர்மை அனைத்துமே இந்த பூமியை சார்ந்ததுதான். ஓகே, அந்த பண்புகள் அந்த பூமி எனக்கூடிய அந்த பஞ்சமகாபூதங்களை சார்ந்ததுதான். இந்த உடலும் வந்து அந்த பூமிக்கு தான் வந்து சம்பந்தப்படுத்தப்படுகிறது இல்லையா. இது பூமி எவ்வாறு ஸ்தூலமாக இருக்கின்றதோ இந்த ரூபமும் வந்து ஸ்தூலத்தன்மையை பெற்றது அப்படிங்கிறதையும் நாம தெரிஞ்சுக்கணும். 47 நபோ குண விசேஷார்த்தோ யஸ்ய தச்ச்ரோத்ரோ முச்யதே வாயோர் குண விசேஷார்த்தோ யஸ்ய தத் ஸ்பர்ஷனம் விதுஹு. எஸ், ஜெய் மகாலட்சுமி மாதாஜி வாசி. हरे कृष्णा। हरे कृष्ण माताजी। नभो गुणे विशेषार्तो यस्तत्रेन्द्रो मुच्यते वायोर्गुण विशेषार्तो यस्य तस्पर्शनं विदुः. நபகுண விசேஷ வாணின் ஒளி குறிப்பிடத்தகும் தனி சிறப்பு குணம். அர்த்த புலனுணர்வின் பொருள் எவருடைய தத் அந்த ஸ்ரோத்ரம் கேட்கும் புலன், உச்சியதே அழைக்கப்படும், வாயோ குண விசேஷ காற்றின் தொடுதல் குறிப்பிடத்தகுந்த தனி சிறப்பு குணம். அர்த்த புலனுணர்வின் பொருள் எவருடைய தத் அந்த ஸ்பர்ஷனம் தொட்டு அறியக்கூடிய, விதுகு அவர்கள் அறிவர். மொழிபெயர்ப்பு. ஒலியாக நாம் உணரும் உணர்வு செவிப்புலன் என்று அழைக்கப்படுகிறது. தொட்டு நாம் உணரும் புலன் அறிவு தொடுபுலன் என்று அழைக்கப்படுகிறது. பொருளுரை. ஒளி பாணியின் தகுதிகளில் ஒன்றாகும். அது கேட்டலுக்கான பொருளாகும்.
அதுபோல தொடுதல் காற்றின் குண இயல்பாகும். அது தொட்டறியக்கூடிய உணர்ச்சியின் பொருளாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ ஹரே மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எஸ் பி விஜயகுமாரி மாதாஜி நெக்ஸ்ட் ஸ்லோகம் வாசிங்க. तेजो गुण विशेषातो यस्य तच्छुष्यते अम्बो गुण विशेषातो यस्य तत्रसनं विदुः भूमेर्गुण विशेषातो यस्यास्त्रणा உச்சதே. அப்படின்னா இந்த இடத்துல பஞ்சமகாபூதங்களை பற்றி சொல்ல, முதல்ல சப்தம் என்பது வானுக்கு, அடுத்து தொடுபுலன் என்பது காற்றுக்கு. இத போன ஸ்லோகத்துல சொன்னா, இப்ப மிச்சம் இருக்கிறது சொல்லுவாங்க ஆக்சுவலி இல்லையா. அக்னி, தேஜா என்பது அக்னியில வரும், அம்போ என்பது நீருக்கு சொல்லப்படும், பூமி பூமி இல்லையா. சோ அதனுடைய குணாபிஷயங்களை பற்றி சொல்றது. எஸ் மாதாஜி வாசிங்க. பி விஜயகுமாரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பி விஜயகுமாரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மல்லிகா மாதாஜி வாசிங்க. हरे कृष्णा माता जी। हरे कृष्ण माता। तब नभो गुण विशेषान ते மாதாஜி 48 மாதாஜி. 48 இது 47 மாதாஜி. நான் இது நான் முடிச்சாச்சு. 47 முடிச்சிட்டாங்க. 48 तेजो 48 तेजो गुण विशेषातो यस्य तच्छुश्रुते शुश्रयते अम्बो गुण विशेषोतो यस्य तत्रांस विदुः भूमेर्गुण गुण विशेषार्थो यस्य சக்ரான உச்சதே. தேஜ குணோ விசேஷ, நெருப்பின் வடிவம், குறிப்பிடத்தக்க சிறப்பு குணம், அர்த்த புலனுணர்வின் பொருள், எஸ்ய யாருடைய, சக்ஷு பார்வை புலன், உச்சியதே அழைக்கப்படுகிறது, அம்ப குண விசேஷ தண்ணீரின் சுவை, குறிப்பிடத்தக்க சிறப்பு குணம், அர்த்த புலன் உணர்வின் பொருள், எஸ்ய யாருடைய, தத் அந்த, ரசனம் சுவை புலன், விது அவை அறியும், பூமே குண விசேஷ பூமியின் மனம், குறிப்பிடத்தக்க சிறப்பு குணம், அர்த்த புலனுணர்வின் பொருள், எஸ்ய யாருடைய, அந்த கிராண முகரும்புலன் உச்சியதே அழைக்கப்படுகிறது. மொழிபெயர்ப்பு. நாம் அறிகின்ற பொருளாக இருக்கும் நெருப்பின் குறிப்பிடத்தக்க சிறப்பு குணம் பார்வைக்குரிய புலனாகும். நாம் ருசித்து பார்க்கும் பொருளான சுவையோ தண்ணீரின் குறிப்பிடத்தகுந்த சிறப்பு குணமாகிய சுவை புலனாகும். இறுதியாக பூமியின் குறிப்பிடத்தக்க சிறப்பு குணமாகிய நறுமணமோ அது முகரும் புலன் என்று அழைக்கப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ ஹரே மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி. பி விஜயகுமாரி மாதாஜி வாசிங்க நெக்ஸ்ட். பரஸ்ய திருஷ்யதே தர்மோ ஹய்யா பரஸ்மின்மை சமன்வயாத் அதோ விசேஷோ பாவனானம் பூமாவேவோ பலக்ஷ்யதே. हरे कृष्ण माता जी। परस्य दृश्यते धर्मो य परस्मिन् समन्वयात् अधो विशेषो भावानां பூமாவேவோ பலக்ஷ்யதே. பரஸ்ய காரணத்தில், திருஷ்யதே உற்று நோக்கப்படுகிறது, தர்ம குணங்கள் உண்மையில், அபரஸ்மின் விளைவில், சமன்வயாத் முறையில், அத பின்னர், விசேஷ குறிப்பிடத்தக்க சிறப்பு குணம், பாவானாம் எல்லா மூலப்பொருட்களின், பூமியில், ஏவ மட்டும், உபலக்ஷ்யதே உற்று நோக்கப்படுகிறது. மொழிபெயர்ப்பு. காரணம் அதன் விளைவிலும் இருப்பதால் முந்தையதன் சிறப்பு குணங்கள் பிந்தையதில் உற்று நோக்கப்படுகின்றன. அதனால் எல்லா மூலப்பொருட்களின் தனித்தன்மைகள் இம்மண்ணுலகில் மட்டும் இருக்கின்றன. பொருளுரை. வானின் தோற்றத்துக்கு ஒலியே காரணம் ஆகும். காற்றின் தோற்றத்துக்கு வானம் காரணமாகும். காற்று நெருப்பிற்கு காரணமாகும். நெருப்பு நீருக்கு காரணமாகும். நீர் பூமிக்கு காரணமாகும். வானில் ஒலி மட்டும் உள்ளது. காற்றில் ஒலியும் தொடரும் இயல்பும் உள்ளன. நெருப்பில் ஒலியும் தொடும் இயல்பும் வடிவமும் சுவையும் உள்ளன. பூமியில் ஒலியும் தொடும் இயல்பும் வடிவமும் சுவையும் மனமும் உள்ளன. அதனால்
பூமி பிற மூலப்பொருட்களின் எல்லா தன்மைகளுக்கும் ஒருங்கிணைப்பு ஆகும். பூமி எல்லா பிற மூலப்பொருட்களின் ஒட்டுமொத்தமான வடிவம் ஆகும். பூமி மூலப்பொருட்களின் முழு 5 தன்மைகளும் கொண்டது. நீர் 4 குணங்களும், நெருப்பு 3 குணங்களும், காற்று 2 குணங்களும், வான் ஒரே ஒரு குணமும் ஆகிய ஒலியையுமே கொண்டன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. புஷ்பா மாதாஜி. நான் படிச்சது. ஆமா, கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். சொன்னாங்க. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. புஷ்பா மாதாஜி அடுத்த ஸ்லோகம் வாசிங்க. ஏதான் யஷமன் ஹத்யா யதா மகதாதீனி சப்தவை கால கர்மா குணோ பேதோ ஜகதாதீர் பாவிச்சத். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஏதான்யசம்ஹத்ய யதா மகதா தீனி சப்தவை கால கர்ம குணோபேதோ ஜகதாதிருபாவிசத். ஏதானே இந்த அசம்ஹத்ய கலப்படாத யதா எப்பொழுது மகத் ஆதீனி மகத் தத்துவம் போலி ஆளுமை மற்றும் 5 முழு மூலப்பொருட்கள் சப்த மொத்தமாக 7 வை உண்மையில் கால நேரம் கர்ம வேலை குண ஜட இயற்கையின் 3 குணங்கள் உபேத தொடரப்பட்டு ஜகத்தாதி படைப்பின் மூலம் உபாவிசத் நுழைந்து. மொழிபெயர்ப்பு. இந்த எல்லா மூலப்பொருட்களும் கலக்கப்படாத பொழுது படைப்புக்கு மூல காரணமாகிய பரமபுருஷ பகவான் நேரம் வேலை மற்றும் மண்ணுலக தன்மைகளுடன் 7 பிரிவுகளை கொண்ட ஜட சக்தியுடன் அண்டத்தினுள் நுழைந்தார். பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு ஜெய். காரணங்களின் தோற்றத்தை குறிப்பிட்ட பின்னர் கபில தேவர் விளைவுகளின் தோற்றம் பற்றி கூறுகிறார். காரணங்கள் கலக்கப்படாத காலத்தில் பரமபுருஷ பகவான் அவருடைய கர்ப்போதய கசாய விஷ்ணுவின் தோற்றத்தில் ஒவ்வொரு அண்டத்தின் உள்ளேயும் நுழைந்தார். எல்லா 7 முதன்மையான மூலப்பொருட்களும் அவரை பின்தொடர்ந்தன. 5 ஜட மூலப்பொருட்கள் முழு சக்தி மகத்தத்துவம் மற்றும் போலி ஆளுமை ஆகியனவே அந்த 7 பொருட்கள் ஆகும். பரமபுருஷ பகவானின் இந்த நுழைவு ஜட உலகின் அணுக்களிலும் அவர் நுழைவை உள்ளடக்கியது. இது பிரம்ம சம்ஹிதையில் உறுதிப்படுத்தப்படுகிறது. 5.35. அந்தாந்தரஸ்த பரமாணு சயாந்தரஸ்தம். அவர் அண்டத்தினுள் மட்டுமின்றி அணுக்களிலும் உள்ளார். ஒவ்வொரு உயிரினத்தின் மனத்திலும் அவர் உள்ளார். இவ்வாறு கர்ப்போத கசாய விஷ்ணு பரமபுருஷ பகவான் எல்லாவற்றிலும் நுழைந்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பிரேம மாதாஜி நெக்ஸ்ட் ஸ்லோகம் வாசிங்க. ததத்தேனானு வித்தேப்யோ யுத்தேப்யோ அண்டமதேசனம் உத்திதம் புருஷோ யஸ்மாதுதி மாதுதாதிஷ்டதௌ விராட். ததத். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ததத்தேனானு வித்தேப்யோ யுக்தேப்யோண்டமசேதனம் உத்திதம் புருஷோ யஸ்மாது ததுஷ்டதௌ விராட். தத பின்னர் தேன பகவானால் அணுவித்தேபிய இந்த 7 தத்துவங்களிலிருந்து செயலில் எழுந்து யுத்தேபிய இணைந்து அண்டம் ஒரு முட்டை கரு அச்சேதனம் அறிவு கூர்மை இல்லாத உத்திதம் எழுந்து புருஷ இயலுலக உயிரினம் யஸ்மாத் அதிலிருந்து உத்திஷ்டத தோன்றி அசௌ அந்த விராட் புகழ் பெற்ற. மொழிபெயர்ப்பு. செயல் புரிய தூண்டப்பெற்று பகவானின் முன்னிலையில் இணைந்ததுமான 7 தத்துவங்களிலிருந்து இனம் புரியாத ஒரு கரு உருவானது. அதிலிருந்து புகழ் வாய்ந்த பரவுலக உயிரினம் தோன்றியது. பொருளுரை. பாலியல் வாழ்வில் பெற்றோரிடமிருந்து நீர்ம பொருள் மற்றும் ஊநீர் இவற்றை உள்ளடக்கிய பொருளின் இணைவு ஒரு ஆன்மாவினை படைக்கிறது. இதுவே படிப்படியாக முழுமையான உடலாக வளர்ச்சி அடைகிறது. அதே தத்துவம் உலகளாவிய படைப்பிலும் உள்ளது. கலவை கூறுகள் இருந்தாலும் பகவானின் அம்மூல பொருட்களினுள் நுழைந்த பொழுதுதான் அப்பொருட்கள் உண்மையில் அசைந்தன. அதுவே படைப்பின் காரணமாகும். நாம் இதை நமது சாதாரண அனுபவத்திலும் காணலாம். நம்மிடம் களிமண், நீர் மற்றும் நெருப்பு இருந்தாலும்
நாம் இவற்றை இணைப்பதற்கு வேலை செய்தால்தான் அவை செங்கல் வடிவம் பெறுகின்றன. வாழும் சக்தி இல்லாமல் பொருள் வடிவம் பெறுவதற்கான வழி ஏதுமில்லை. அதுபோல இந்த மண்ணுலகம் விராட் புருஷராகிய பகவானால் அசைக்கப்பட்டாலன்றி வளர்ச்சி அடையாது. யஸ்மாத் உதிஷ்டத அசௌ விராட். அவர் அசைவால் இடம் படைக்கப்பட்டது. அங்கு பகவானின் உலகளாவிய வடிவம் வெளிப்பட்டது. ஹரே கிருஷ்ணா மத்தாஜி. தேங்க்யூ மத்தாஜி. தேங்க்யூ. ஸோ நம்ம இந்த பிரபஞ்சம் தோற்றத்திற்கான காரணம் என்ன, எவ்வாறு இது பிரபஞ்ச தோற்றமானது அப்படிங்கிறது வந்து அழகா. இப்ப நம்ம செங்கல்ல பண்ணணும்னா நமக்கு வந்து கண்டிப்பா என்ன வேணும்? களிமண் வேணும் இல்லையா? நீர் வேணும். அதை வந்து ஒரு அந்த களிமண்ணையும் நீரையும் சேர்த்து ஒரு வடிவத்தை நாம பிசைந்து இந்த ஜீவன் மனிதனாகப்பட்டவன் அதை இரண்டையுமே கலந்து ஒரு வடிவத்தை கொண்டு வந்து நீட்டா அடுக்குன பிறகு அதற்கப்புறம் அந்த செங்கல் சூளை அப்படின்வாங்க இல்லையா, நெருப்பு வச்ச அந்த செங்கலை வந்து அதாவது வேக வைக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படின்னா அதை வந்து சூளம் பண்றது. சோ அப்படி அந்த எரிய வச்ச பிறகுதான் அது வந்து கல்லாக செங்கல்லாக மாறும். இப்ப தனித்தனியா நீரும் நெருப்பும் அந்த களிமண்ணும் இருந்தால் கண்டிப்பாக அது செங்கல் உருவாகுமா? கிடையாது. இந்த மூன்றையுமே கலக்கக்கூடியவன் யாரு? மனிதன். நாம செய்யறோம். இது ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள். அதே போலதான் இந்த பஞ்சமகா பூதங்கள் இல்லையா. அடுத்து வந்து நம்ம என்ன பண்பு, 7 விதமான செயல்கள் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு இல்லையா. ஸோ மூலப்பொருட்கள் 5 ஜட மூலப்பொருட்கள், முழு சக்தி, இதுதான் மகத்தத்துவம் இல்லையா. மகத்தத்துவம் மற்றும் போலி ஆளுமை, அதாவது அகங்காரம், பால் சீவம். இந்த 7ம் தான் 7 அடுக்குகள் என்பதை நாம பார்த்திருக்கோம். இதுதான் ஒரு அண்டமாக படைக்கப்படுகின்றது. அதற்குள்ளதான் வந்து கர்ப்போத கஷாய் விஷ்ணு வந்து உட்புகுகின்றார். ஸோ இந்த 7 லேயர்களை வந்து அழகா எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. நாம எந்த ஸ்லோகத்துல இருந்து பேசணும்? இந்த 48. சோ இந்த 47வது ஸ்லோகத்துல வந்து நாம என்ன பார்க்கின்றோம்? நபோகுண விசேஷார்த்தோ யஷ்ய தச்ரோத்ரோ முச்சியதே வாயோர் குண விசேஷார்த்தோ யஷ்ய தத் சர்ப்பணம் எத் ஹர்ப்பணம் விதுஹு. சோ இந்த இடத்துல ஒளி நாம் உணரும் உணர்வு. ஒளி எப்படி நம்ம வந்து கேட்கின்றோம்? ஒளி கேட்கறதுக்கு ஒரு புலன் கண்டிப்பா தேவை இல்லையா. பார்க்கறதுக்கு ஒரு புலன், பேசுவதற்கு ஒரு புலன், நுகர்வதற்கு ஒரு புலன், உண்ணுவதற்கு ஒரு புலன், இப்படி எல்லா புலன்களுமே வந்து படைக்கப்படுகின்றது. சோ ஒலி வந்து சப்தம் வந்து எங்கிருந்து வருது? சப்தத்துல இருந்து வானம். சோ அந்த இதை வந்து கேட்பதற்கு நமக்கு செவி புலன் என்பது கண்டிப்பாக தேவை. இந்த பௌதீகத்துல எல்லாமே எந்த செயலுக்கு என்று படைக்கப்பட்டிருக்கிறதோ அந்த செயலுக்கு மட்டும்தான் அந்த புலன்கள் வந்து செயல்படும். பகவான் எந்த புலனை வேணும் என்றாலும் எதற்கு வேண்டும் என்றாலும் உபயோகப்படுத்துவார். அவருடைய கடைக்கண் பார்வையால இந்த பௌதீகத்தையே வந்து கருவுறச் செய்கின்றார். இல்லை என்றால் அது அப்படியே நின்ற வண்ணம் தான் இருக்கும். எந்த அசைவும் இருக்காது, எந்த மாற்றமும் இருக்காது. அவருடைய பார்வைப்படும் பொழுதுதான் இந்த உலகம் வந்து இயங்க ஆரம்பிக்கும். சோ படைக்கக்கூடிய தொழில் எல்லாமே நடைபெறுவது முதலில் அவருடைய பார்வையால தான் என்பதை நாம தெரிந்து கொள்ள வேண்டும். சோ ஒலியாக நாம் உணரும் உணர்வு செவிப்புலன் என்று அழைக்கப்படுகிறது இல்லையா. செவி இல்லையா. தொடும் உணர்வு வந்து கை இல்லையா. தொட்டு நாம் உணரும் புலன் அறிவு, புலனறிவு வந்து தொடுப்புலன் என்று அழைக்கப்படுகிறது. சோ கைகளாலதான் நாம வந்து தொட்டு அதை வந்து உணர முடியும் இல்லையா. சோ ஒலி வானின் தகுதிகளில் ஒன்றாகும். அதாவது குவாலிட்டி, தகுதி என்பது இந்த இடத்துல ஒரு பண்பு, குவாலிட்டி எல்லாமே இல்லையா. சோ வானத்திலிருந்து வரக்கூடியதுதான் அந்த சப்தம். அந்த பண்பு வந்து சூக்ஷ்மமான பண்பு. அது கேட்டலுக்கான பொருளாகும், அதாவது ஆப்ஜெக்ட் இல்லையா. அதாவது இந்த சப்தம் வந்து நம்ம கேட்கின்றோம். அந்த கேட்டல் எனக்கூடிய அந்த செயலுக்கு வந்து எது? சப்தம் தான் வந்து பொருள். அது போல தொடுதல் வந்து காற்றினுடைய குண இயல்புகள் ஆகும். தொடு உணர்ச்சி வந்து காற்றினுடைய குண இயல்பு இல்லையா. காற்று வந்து நம்மள வந்து தீண்டிண்டு அப்புறமா இன்னொருத்தர் தீண்டுறது இல்லையா. அது நமக்கு சில சமயத்துல வந்து உணர முடியும். காற்று அடிச்சாதான் நம்மளால உணர முடியும். காற்று அடிக்கவில்லை என்றால் இருந்தாலும் கூட அது நம்மளை தொட்டுட்டு தான் போறது என்பது நம்மளால உணர முடியறது கிடையாது. அதே பலமாக காற்று வீசினால் மரஞ்செடிகள் எல்லாம் அசைகின்றன இல்லையா. அந்த நறுமணத்தையும் தாங்கி வந்து நம்மளையும் தாண்டி போகக்கூடியது இல்லையா. அப்படி அந்த தொடுதல் எனக்கூடிய அந்த உணர்வு இல்லையா, அந்த செயல் வந்து எதற்கு வந்து சொல்லப்பட்டிருக்கு? அந்த காற்றினுடைய குணப்பண்பு, சூக்ஷ்மமான பண்பு. அது தொட்டறியக்கூடிய உணர்ச்சியினுடைய பொருளாகும். அழகான ஒரு விளக்கம் இது. அதனால நம்ம அந்த செயலை வந்து செயல்படுத்துகின்றோம், தொடக்கூடிய செயல். இப்ப நம்ம
இந்த ஒரு பிக்சரை தொடுறோம், ஒரு புஸ்தகத்தை தொடுறோம் இல்லையா, ஒரு பேனாவை வந்து கையில எடுத்து தொட்டு தூக்குறோம். இப்படி இந்த செயல் இது வந்து ஒரு செயல், ஒரு ஆக்ஷன் இல்லையா. இந்த ஆக்ஷன் வந்து தொடுதல் எனக்கூடிய அந்த ஆக்ஷன் வந்து ஒன்றின் மீது இந்த ஜீவன் வந்து செயல்படுத்துகின்றான் இல்லையா. சோ அழகான ஒரு விளக்கம் இது. மேலும் வந்து தேஜோ அப்படின்றது வந்து நெருப்பு இல்லையா. தேஜோ குண விசேஷாத்தோ யஸ்ய தச்சுஷ்யதே அம்போ குண விசேஷோத்தோ யஸ்ய தத் ரசனம் விதுஹு பூமேர் குண விசேஷார்த்தோ யஸ்ய பிராண உச்யதே. அதாவது நாம் அறிகின்ற பொருளாக இருக்கும் நெருப்பு நம்மளால பார்க்க முடியும் இல்லையா. பிரகாசத்தை கொடுக்க வல்லது, வெப்பத்தை கொடுக்க வல்லது. இரண்டு தன்மைகள் நம்ம பார்க்கிறோம் இதுல நெருப்புல. சிறப்பு குணம் பார்வைக்குரிய புலனாகும் இல்லையா. நெருப்பு நம்ம பிரகாசத்தை பிரகாசம் இருந்தாதான் இந்த கண்கள் வந்து பார்க்கக்கூடிய தன்மை. அப்ப கண்கள் எனக்கூடிய அந்த புலனும் வந்து அதன் மூலியமா தான் வருது. நாம் ருசித்து பார்க்கும் பொருளான சுவை இல்லையா, நீர் இல்லையா, தண்ணீருடைய குறிப்பிட தகுந்த சிறப்பு குணமாகிய சுவை புலனாகும் இல்லையா. நாக்காலதான், நாக்கும் அதன் மூலியமா தான் படைக்கப்படுகிறது. இறுதியில பூமியின் குறிப்பிடத்தகு சிறப்பு குணமாகிய நறுமணமோ ஸ்மெல் இல்லையா, வாசனை, அது நாசியால வந்து நுகரும் புலன். அவ்வாறே நாசியும் வந்து படைக்கப்படுகிறது. பரஷ்ய திருஷ்யதே தர்மோ ஹஷ்யா பரமிஷ்மின் சமன்வயாத் அதோ விசேஷோ பாவானம் பூமாவேவோ பலக்ஷ்யதே. காரணம் அதன் விளைவும் இல்லையா. அதாவது ஒன்றிற்கு சத் மற்றும் அசத், இதை நம்ம முதல்லயே படிச்சிருக்கோம் இல்லையா. காரணம், ஒன்றிற்கான காரணம் மற்றும் அதனுடைய விளைவுகள், ஆக்ஷன் அண்ட் ரியாக்ஷன் இல்லையா. சோ முந்தையதின் சிறப்பு குணங்கள் பிந்தையதில் உற்று நோக்கப்படுகிறது. இப்போ எக்ஸாம்பிளா நம்ம எடுத்துக்கலாம். ஒளி வந்து முதல்ல வர்றது இல்லையா. அந்த ஒளியினுடைய விளைவு எது? வானம் இல்லையா. அதற்கான இந்த புலன் பண்பு எதுன்னா செவி. அதனுடைய அவுட்கம், இன்னொரு அவுட்கம். இதை வந்து நாம இங்க பார்க்கின்றோம். அதே மாதிரிதான் வந்து இன்னொன்னு என்ன பார்க்கணும், அதாவது தொடு உணர்வு என்பது ஒரு சூக்ஷ்ம பண்பு. இந்த இரண்டிலிருந்து வர்றது, வானத்திலிருந்தும் அந்த சப்தத்திலிருந்தும் வரக்கூடியது. அதனுடைய கலவை மற்றும் பகவானுடைய பார்வை, அடுத்து வந்து அந்த காலம், இதற்கேற்றவாறு வந்து என்ன தொடு உணர்வு என்பது படைக்கப்படுகிறது, சூக்ஷ்மமான பண்பு. அதுல இருந்து என்ன வருது, நெக்ஸ்ட் வந்து நம்ம காற்று வருகின்றது. இந்த காற்றும் இந்த தொடு உணர்வும் சேர்ந்துதான் தொடுபுலன் ஆகிய இருக்கக்கூடிய கைகள் என்பது வருகிறது. இப்படி ஒன்றிலிருந்து ஒன்று, காரணம் மற்றும் விளைவு, இது எல்லாமே முந்தைய சிறப்பு குணங்கள் பிந்தையதில் வந்து அதனுடைய பண்புகள்ல வந்து பார்க்கின்றோம் இல்லையா. அதனால் எல்லா மூலப்பொருட்களின் தனித்தன்மைகள் இம்மண்ணுகளில் மட்டுமே இருக்கின்றன. நேத்து மாதாஜி படிச்சாங்க இல்லையா, ஒன்று ஸ்லோகம், சாரி இந்த விளக்க உரை, அந்த பொருளுரை தான் இந்த இடத்துல அழகாக கொடுக்கப்பட்ட. வானின் தோற்றத்திற்கு ஒளியே காரணமாகின்றது. ஒளியினால் வந்து வானம் என்பது படைக்கப்படுகிறது. காற்றின் தோற்றத்திற்கு எது காரணம்? வானம் தான் காரணம். சோ காற்று நெருப்பிற்கு காரணமாகும். காற்றிலிருந்து நெருப்பு, நெருப்பிலிருந்து நீர், நீரிலிருந்து பூமி. இப்படி வந்து ஒன்றிலிருந்து ஒன்று வந்து பிறப்பதற்கு காரணம் மற்றும் விளைவு, காரணம் மற்றும் விளைவு. வானில் ஒளி மட்டுமே உள்ளது, ஆகாயத்துல சப்தம் மட்டும்தான் இருக்கு. காற்றில் வந்து ஒளியும் உண்டு, அதாவது சூக்ஷ்ம பொருளா இருக்கக்கூடிய ஒளியும் உண்டு, அதே மாதிரி தொடு உணர்வும் உண்டு. இல்லைங்களா. நெக்ஸ்ட் நெருப்புல பாத்தீங்கன்னா ஒளி மற்றும் தொடு உணர்வு, அடுத்து வந்து நம்ம நெருப்புல என்ன பாக்குறோம், நம்ம வந்து வடிவமும் உண்டு இல்லையா. சோ ஒளியும் தொடு இயல்பும் வானமும் சுவையும் உள்ளன. அதாவது நெக்ஸ்ட் பூமியில வந்து காற்றில் ஒளியும் தொடரும் இயல்பும் தொடும் இயல்பு, அது ஆக்சுவலி தொடரும் கிடையாது, தொடும் இயல்பும் உள்ளன. எதுல? காற்றுல. நெக்ஸ்ட் நெருப்புல என்ன இருக்கணும்? 3 இருக்கணும். ஒன்று ஒளி. இங்க ஏதாவது தப்பா மிஸ்டேக் பண்ணியிருந்தா கூட நீங்க வந்து எதுல இருந்து எதுன்றதை கரெக்டா நீங்களே கோரிலேட் பண்ணிக்கணும் இல்லையா. ஒளி என்பது ஆகாயம் இல்லையா. ஆகாயத்திலிருந்து நமக்கு வந்து எது வருது? நீ ஏதாவது காற்று. காற்றுல இருந்து எது வருது? நெருப்பு. நெருப்புல இருந்து எது வருது? நீர். நீர்ல இருந்து எது வருது? அதாவது பூமி இல்லையா. இந்த இது நமக்கு நல்லா தெரியும். ஆனா இந்த ஒரு பொருளையுமே எதெல்லாம் சூக்ஷ்மம் வந்து உள்ளடக்கி இருக்கின்றது என்பதையும் நம்ம பார்க்க வேணும். ஆகாயத்துல வெறுமனே ஒளி மட்டும்தான் இருக்கும், நுட்பமான பொருள். அதே வந்து காற்றுல வந்து ஒளியும் உண்டு, அடுத்து வந்து தொடுபுலனும் உண்டு.
நெக்ஸ்ட் அக்னில வந்து நமக்கு என்ன இருக்கும்? ஒளி இருக்கும், அடுத்து தொடுபுலன் இருக்கும், அக்னிக்கே உரித்தான வடிவமும் இருக்கும். அடுத்து நீர், நீர்ல பாத்தீங்கன்னாக்கா ஒளி, அடுத்து வந்து தொடு உணர்வு, அடுத்து வந்து வடிவம், அதுக்கப்புறம் வந்து சுவை. இந்த 4மே எதுல இருக்கும்? நீர்ல இருக்கும். அடுத்து பூமியில பாத்தீங்கன்னாக்கா 5 வரும். சப்தமும் இருக்கும், இங்க சப்தமும் கேட்கின்றது இல்லையா? அடுத்து நம்மளால ஸ்பர்சிக்கவும் முடிகின்றது இல்லையா? ஒருத்தர் நம்ம தொட்டு பாக்குறோமா இல்லையா? குழந்தைய வந்து தூக்கி தொட்டு தூக்குறோம் இல்லையா? சோ தொடு உணர்வும் உண்டு இல்லையா? அடுத்து என்ன இருக்கு? நம்ம எல்லாரும் ஒரு வடிவத்தை கொண்டிருக்கிறோம், ஒரு வடிவங்களை எல்லாம் நம்ம காண முடிகின்றது. இது உருண்டையா இருக்கு, இது தட்டையா இருக்கு, இது குட்டையா இருக்கு இல்லையா? இது வந்து சதுரமா இருக்கு இல்லையா? இது வந்து ஒரு ஷேப்பே இல்ல அப்படிங்கறது எல்லாமே நம்ம சொல்ல முடியும் இல்லையா? வடிவத்தையும் நாம் காண்கின்றோம் இந்த பூமியில. அடுத்து வந்து நம்மளால வந்து சுவைக்கவும் முடிகின்றது இல்லையா? 6 சுவைகளையும் நம்ம வந்து சுவைக்கின்றோம். 5வதாக வந்து வாசனையும் நம்ம வந்து அதாவது இது நறுமணமா துர்மணமா என்பது எல்லாமே இந்த பூமியில நம்மளால பார்க்க முடியும் இல்லையா? நீர்ல எடுத்துட்டாலுமே நம்மளால வந்து நீர்ல வந்து நம்ம என்ன பார்க்கலாம்? சப்தத்தை கண்டிப்பாக கேட்கலாம் இல்லையா? பெரிய அலை வந்து பொருதுனாக்கா நீர்ல சப்தம் வருதா இல்லையா? கண்டிப்பா வருது இல்லையா? அடுத்து வந்து அந்த நீரை வந்து நம்மளால தொட முடியும்ல? கண்டிப்பா தொட முடியும் இல்லையா? அடுத்து வந்து நீர்ல என்ன இருக்கு? ஒரு வடிவம், அது எந்த பாத்திரத்தை ஏற்கின்றதோ அந்த வடிவத்தை அந்த நீர் பெறுகிறது. கடல் பாத்தீங்கன்னா பறந்து இருக்கும், அந்த கடலுடைய அளவை அது பெறுகின்றது. அந்த ஷேப் அது எந்த இதோட சேருதோ அந்த ரூபத்தை வந்து நீர் வந்து எடுத்துக்கிறது. அடுத்து நீருக்கு வந்து சுவை என்பது உண்டு, கரிக்கின்றது, அதாவது உப்பற்ற தன்மை, அதாவது சப்பையா இருக்குது இல்லைன்னா ரொம்ப டேஸ்டா இருக்கு, இப்படி எல்லாம் நம்மளால கண்டிப்பா கண்டுபிடிக்க முடியும் இல்லையா? இது நீர். அடுத்து வந்து அக்னி. அக்னியில பாத்தீங்கன்னாக்கா என்ன இருக்கும் நமக்கு? அக்னியும் எரியும் போது சப்தம் வந்து கண்டிப்பா வரும் இல்லையா? அதாவது அந்த நம்ம இப்ப ஓமத்தையே வளர்க்குறோம்னா கூட அந்த ஓமம் வந்து நமக்கு அந்த சப்தம் வருதா இல்லையா? வெடிக்கும் வெடிக்கும் இல்லையா? அக்னியில வருது, சப்தம் வருது இல்லையா? சோ இதை அனலைஸ் பண்ணிக்கணும் நம்ம. இந்த 3 இருக்குன்றாங்களே எப்படி அப்படிங்கறத வந்து நம்ம கண்டிப்பா சப்தம் வருகிறது. அடுத்து வந்து நம்ம அக்னியை தொட்டா நமக்கு கண்டிப்பா வந்து சூடு அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியும் இல்லையா? தொடும்பொழுது நம்ம அதனுடைய ஃபீலிங் நம்ம கண்டிப்பா தெரியுது இல்லையா? உணர்கின்றோம். ஒரு ரூபத்தையுமே அது எடுக்கின்றது இல்லையா? ஒரு வடிவத்தை கொண்டு வருகின்றது. அக்னி வந்து ஒரு ஷேப் வந்து கண்டிப்பா தெரியுது. சோ இந்த 3மே அதுக்குள்ள வருது. காற்றுல வந்து நம்மளால வந்து நம்ம பேசக்கூடிய வார்த்தை வந்து அடுத்தவங்க கேட்கறாங்க இல்லையா? காற்று தான் மீடியமே, இட் இஸ் த மீடியா. சோ அந்த மீடியாலதான் வந்து இது வந்து அடுத்தவங்க போய் கேட்கறாங்க. சோ கேட்கக்கூடிய தன்மை வந்து காற்றில் கலந்த சப்தம் கலந்தால் மட்டும்தான் செவி வந்து கேட்கும். ஓகே, இது ஒண்ணு. சப்தம் வந்து எங்க கேட்கின்றது என்றால் காற்றில் கலக்கும் போது. அதனால காற்றுக்கு வந்து அந்த ஒலி எனக்கூடிய பண்பு உண்டு. மேலும் வந்து காற்றை நம்மளால தொட முடியும்னாக்கா அது அதனுடைய வேகத்தை கொண்டு நமக்கு தொடக்கூடிய அந்த உணர்வும் நம்மளுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் இல்லையா? ஆகாயம் வந்து வெறுமனே சப்தம் தான், ஆகாயத்தை நம்மளால தொட முடியாது இல்லையா? ஆகாயத்தினுடைய வடிவத்தை நம்மளால பார்க்க முடியாது. அதே மாதிரி ஆகாயத்துல வந்து நம்ம வந்து சுவைக்க முடியாது. ஆகாயத்துல வந்து ஒரு நறுமணத்தை நம்ம காண முடியாது. இந்த 4 பண்புகளுமே ஆகாயத்துல கிடையாது. வெறுமனே வானத்துல சப்தம் மட்டும் கிடைக்கும். எப்படி மழை பெய்ந்தால் இடி இடிக்கிறது இல்லையா? சோ மின்னல், இதெல்லாமே நம்ம பார்க்கின்றோம். சப்தம் என்பது நமக்கு கேட்கின்றது. சோ இந்த அனாலிசிஸ் கரெக்டா இருக்குங்களா உங்களுக்கு? எல்லாருக்கும் புரியுறதா? இது புரிஞ்சுனீங்கனாலே சொல்லுங்க மாத்த சொல்லுங்க. நடுவு ஒரு லைன் விட்டு போயிட்டு, நீருக்கான லைன் விட்டு போயிருக்கு பிரிண்டிங்ல. அதான் அதனாலதான் நான் வந்து இந்த இடத்துல ஏதாவது மிஸ்டேக் இருந்தாலும் நீங்க வந்து எழுத்து பிழை எதனா இருந்தாலும் அதை விடுத்துட்டு லாஜிக் மட்டும் நம்ம அந்த புக்ல இருக்கு மாதாஜி எல்லாமே. அந்த படிச்ச புக்ல இருந்த மாதிரி. ஓகே, ஃபைன் ஃபைன். சோ இப்படி இந்த 3 குணங்கள் எல்லாத்தையுமே வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். வானுக்கு ஒரே குணம், அடுத்து வந்து காற்றுக்கு 2 குணங்கள் 2 பண்புகள், அதே மாதிரி நெருப்புக்கு 3 பண்புகள் இல்லையா? அதே மாதிரி நீருக்கு வந்து 4 பண்புகள், பூமிக்கு 5 பண்புகள் இல்லையா? இதுதான் இந்த ஸ்லோகம் நமக்கு எடுத்துரைக்கிறது. இது ஏதாவது டவுட் இருக்கா உங்களுக்கு? பூமியில நம்மளால வந்து சப்தம் கேட்கின்றோம் இல்லையா? நாம 2 பேரும் பேசுறோம்னா, இப்ப நீங்க பேசுறீங்க, என்னால கேட்க முடியுது இல்லையா? சோ அது காற்றின் துணை கொண்டுதான் அது போறது. மீடியா இஸ் காற்று தான் ஒன்று. 2வது வந்து பூமியில வந்து நம்மளால வந்து அதாவது எதை வேண்டுமெனாலும் தொட முடியும். மண்ணை தொடுகின்றோம், எதை வேண்டுமெனாலும் தொடக்கூடிய தன்மை வந்து உண்டு. தொடு உணர்வு நம்ம பூமியில நம்மளால
பார்க்க முடிகின்றது. எதெல்லாம் பார்க்க முடியுதோ அதெல்லாமே அந்த பண்புகள் வந்து அந்த பர்டிகுலர் இதுக்கு வந்து உண்டு என்பதை நாம தெரிஞ்சுக்கணும். அடுத்து வந்து நெக்ஸ்ட் நம்ம பூமியில வந்து ஒரு ரூபத்தை வந்து நம்மளால காண முடியுது. நமக்கெல்லாம் கூட ஒரு ரூபம் உண்டு இல்லையா? நாமளும் வந்து ரொம்ப ஃபேரா இருக்கிறோம், கருப்பா இருக்கும், குட்டையா இருக்கும், நெட்டையா இருக்கும். இந்த வஸ்து வந்து இந்த உருவம், இந்த பேனா வந்து இந்த உருவம் இருக்கு, இந்த மவுஸ் வந்து இந்த ஷேப்ல இருக்கு. எல்லா ரூபங்களையுமே காணக்கூடிய இதெல்லாம் நம்ம கண்ணுக்கு இருக்கோ அதனுடைய ரூபங்கள் என்னென்ன ரூபங்கள்னு சொல்லக்கூடிய அந்த நாலேஜ் வந்து நமக்கு இருக்கு இல்லையா? ரூபம் இந்த இடத்துல உண்டு. அடுத்து வந்து நெக்ஸ்ட் வந்து சுவை, அறுசுவை உணர்வு, மிகவும் கசப்பு, புளிப்பு, இது எல்லாமே நம்ம வந்து டேஸ்ட் பண்ணி நம்மளால சொல்ல முடியும் இல்லையா? ஸோ அது டேஸ்ட் பண்றது தான். டேஸ்ட் இஸ் த அந்த சென்ஸ் ஆப்ஜெக்ட் இல்லையா? ஸோ அந்த டேஸ்ட் வந்து நம்ம வந்து இந்த நாக்கை கொண்டு நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். ஸோ நெக்ஸ்ட் நாசியை கொண்டு நுகர்தல் இல்லையா? நுகர்தல்னாக்கா ஸ்மெல்லிங், அந்த வாசனை இல்லையா? அந்த ஆக்ஷன் பண்றோம். நுகர்தல் என்பது சென்ஸ் ஆப்ஜெக்ட். ஸோ அதாவது புலன்களினுடைய செயல் இல்லையா? நாசியை கொண்டு என்ன செய்யறோம்? நுகர்கின்றோம். ஸோ நுகர்தல் என்பது இந்த புலனுடைய செயல், அதுதான் சென்ஸ் ஆப்ஜெக்ட். ஸோ இத்தனையுமே வந்து இந்த பூமியில உண்டு. ஸோ 5 விதமான செயல்கள் பூமியில நம்ம பண்றோம் இல்லையா? அதுதான் மீண்டும் வந்து இந்த இடத்துல அடுத்த ஸ்லோகத்திலுமே சொல்லப்பட்டிருக்கு. நான் இதனுடைய விளக்க உரை நாளைக்கு சொல்றேன். ஓகே, இந்த 2 இதனுடைய விளக்க உரை இது ரொம்ப முக்கியமானது ஸ்லோகம். இந்த 51வது ஸ்லோகம். ஸோ ஆல்ரெடி நான் உங்களுக்கு அந்த செங்கலுடைய இது வந்து எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கேன். அது போலதான் இந்த வடிவமும் தெரிகிறது என்பது சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் டீட்டெயிலா நாளைக்கு இந்த 50 and 51 ஸ்லோகம் நாளைக்கு ஒன்லி எக்ஸ்பிளனேஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வேற ஸ்லோகத்துக்கு போகலாம். ஓகே, வாஞ்சகல்பதாருभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम राम